காதல் பறவைகளே, கடைசி வரை இணைந்திருங்கள். கவிதை மொழி வேண்டாம், மௌன மொழியை கூட புரிந்து வைத்திருங்கள். சொல்லாலே பாசம் வேண்டாம், செயலால் நிரூபியுங்கள். உடலால் பிரிந்திருந்தாலும் உள்ளத்தால் இணைந்திருங்கள். வசதி எதிர்பாராமல் வறுமையிலும் துணை இருங்கள். புரிதலின் அடையாளமே காதல் என்று உணருங்கள். காதல் கைகூடும் வரை காம மொழி தவிருங்கள். மனதால் சேர்ந்த காதல் உள்ளமே மகிழ்ச்சியாய் பெற்றோரும் உற்றோரும் வாழ்த்து சொல்ல மனமாலை மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ வேண்டும் என்ற ஆசையை விடுத்து வாழ்ந்து காட்டுவோம் என்ற லட்சியத்தோடு ஒன்று சேருங்கள். நற்தம்பதிக்கு தகுதியுடையவராய் வாழ்ந்து காட்டுங்கள். உடலும் உயிரும் நீ என்று உணர்வு பூர்வமாய் வாழுங்கள். உண்மை காதல் யார் என்றால் உங்கள் பெயரை சொல்லுங்கள். காதல் என்பது அன்பென்றால் காதல் செய்வதில் தவறில்லை. உலகின் எல்லை தெரிந்தாலும் உண்மை அன்புக்கு முடிவில்லை. அன்பின் ஆழம் அறிந்தவரும் இம்மண்ணில் இங்கே எவரும் இல்லை. அன்பால் இணைந்த உள்ளமே ஆயுள் வரை நேசியுங்கள். நிஜத்தோடு கலந்த நிழலாய் என்றென்றும் இணைந்திருங்கள். மரணம் வந்து தீண்டும் வரை மனதால் காதலை வாழ விடுங்கள். உண்மை காதல் இங்கே உயிர் வாழ்கிறது என்று உங்களை ஊர் போற்றட்டும். உங்கள் காதலே உண்மை என்று உலகிற்கு சாட்சியாகட்டும். உண்மை காதலை நெஞ்சில் சுமக்கும் அனைத்து காதலர்களுக்கும் இக்கவிதை சமர்ப்பணம். என்னுடைய இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து என்னுடைய கவிதையை காண வேண்டும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.